ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த அஸ்கோடெக்ஸ் டீங்கிற சிறப்பை பற்றி. இது வந்து கிளென்மார்க் கம்பெனிலேருந்து வருது. கிளென்மார்க்குங்கிற இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அஸ்கோரில் டீன்னு கூட ஒரு சிறப்பு வருது. நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது கிளென்மார்க்கில். ஸோ அந்தந்த டிவிஷன்லேயும் ஒரு சிறப்பு வருது. நம்ம ஷாப்பில் அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த அஸ்கோடெக்ஸ் டீ தான் ப்ரிஸ்கிரிப்ஷன் நிறையா வருது. பிகாஸ் இதோட ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வின்டர் சீசனில் நல்லாவே இருக்குது. இந்த ட்ரை காஃபுக்கு சூப்பராக கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். சிறப்பு ரூ. 129 எம்ஆர்பி வரும். இது மெடிக்கல் ஷாப்பில் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. நம்மளும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இது வந்து ஒரு பெஸ்ட்டு சிறப்புன்னே சொல்லலாம். ட்ரை காஃபுக்கு பெஸ்ட்டு சிறப்பு அஸ்கோடெக்ஸ் டி, அஸ்கோரில் டி, இது மாதிரி டஸ்க்யூ டி, இது மூணுமே நல்லா இருக்குது. பட் நம்மக்கிட்ட அதிகமாக போகிறது பார்த்திங்கன்னா இந்த அஸ்கோடெக்ஸ் டி தான். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது சில்ட்ரன்ஸ் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணலாம். டோசேஜ் என்னவோ அஸ் பர் ஒரு டாக்டர் கைட்லைன் படி யூஸ் பண்ணிக்கிங்க. பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது ரிசல்ட்டு. தேங்க்யூ.